ஜெபம் பண்ண கடவோம். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கின்றோம். கர்த்தர் எங்களை நினைத்து ஆசீர்வதித்து இந்த புதிய மாதத்தை நாங்கள் காணவும், முதலாவது ஞாயிற்றுக்கிழமையிலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தவும், ஆன்லைன் மூலமாக இந்த ஆராதனையிலே பங்கு பெறவும் ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறீர். உமக்கோடான் கொடி தோத்திரம். இந்த ஆராதனை வேளை ஆசீர்வதித்து தருவீராக. உம்முடைய நல்ல வார்த்தைகளை நாங்கள் கேட்டுணரவும், வார்த்தைகளின்படி நடப்பதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கவும் கிருபை செய்வீராக. அப்பத்தை பிற்கையிலே தம்மை வெளிப்படுத்தி எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். தேவநாம மகிமை கண்டு முன்பவனி கீதமாக ஆராதனை கீதங்கள் 417, கீதங்களிலும் கீர்த்தலும் 31 பாடுவோம். சேனையின் கர்த்தா சீர்நிறை யெகோவாவும் வாசஸ்தலங்களே என்ற பாடல். ஆராதனை கீதங்கள் 417, கீதங்களிலும் கீர்த்தலும் 31 பாடுவோம். Say
இவ்வாறே பிரார்த்தனை செய்வோமாக. எல்லா இருதயங்களையும் எல்லா விருப்பங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனே, நாங்கள் தேவரீரிடத்தில் பரிபூர்ணமாய் அன்பு கூறவும் உமது பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மகிமைப்படுத்தவும் உமது பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் எங்கள் இருதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணி அருள எங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதாவது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கொப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றும் இல்லை. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாய பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்பதே. எங்களுக்கு இறங்கி கருத்துடன் இந்த பிரமாணத்தை கை கொள்ள இதயத்தை வியருளோ. பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது தேவனுடைய மகா பரிசுத்த வசனத்தை கேட்கவும் ஆண்டவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் பெற்றுக்கொள்ளவும் இங்கே கூடி வந்திருக்கிறோம். உத்தம மனஸ்தாபத்தோடும் உண்மையான விசுவாசத்தோடும் அவரிடத்தில் கிட்டிச் சேர்வதற்காக தேவனுடைய கிருபை தேடி முழங்காற்படியிட்டு மௌனமாக நம்மை நாமே சோதித்து அறிவோமாக. ஆண்டவருடைய சமூகத்திலே ஒரு விசை நம்மை தாழ்த்தி நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவருக்கு விரோதமாக, நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாக தீமை செய்திருந்தால், தீங்கு நினைத்திருந்தால், வார்த்தைகளினாலோ நம்முடைய செயல்களினாலோ எழுத்துக்களினாலோ பார்வையினாலோ நாம் மற்றவர்களை காயப்படுத்தியிருந்தால் நாம் ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கோருவோம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வு பெறமாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஆண்டவர் நமக்கு இறங்கி நம்முடைய குற்றங்களை மன்னிக்கத்தக்கதாக கெஞ்சி மன்றாடுவோம். உங்கள் பாவங்களின் நிமித்தம் முழு இருதயத்தோடே உண்மையாய் மனஸ்தாபப்பட்டு பிறரிடத்தில் அன்பும் சிநேகமுமாயிருந்து இனி தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டு புதிதாக்கப்பட்டவர்களாய் அவருடைய பரிசுத்த மார்க்கத்தில் நடப்போம் என்று தீர்மானித்திருக்கிற நீங்கள் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் சர்வ வல்லமையுள்ள கடவுளோடு ஒப்புரவாகும்படி உங்கள் பாவங்களை மனத்தாழ்மையாய் அறிக்கையிடுங்கள். சேர்ந்து சொல்வோம். பரமபிதாவே, உமக்கு விரோதமாகவும் எங்கள் அயலாருக்கு விரோதமாகவும் பாவம் செய்தோம் என்று அறிக்கையிடுகிறோம். ஒளியில் நடவாமல் இருளில் நடந்து வந்தோம். கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லியும் தீமை விட்டு விலகவில்லை. எங்களுக்கு இறங்க வேண்டும் என்று உம்மிடம் மன்றாடுகிறோம். இயேசு கிறிஸ்து நிமித்தம் எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னியும். பரிசுத்த ஆவியினால் எங்களை சுத்திகரித்து எங்கள் மனசாட்சி உயிர்ப்பித்தருளும்.
உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படி நாங்கள் இனி புது ஜீவன் உள்ளவர்களாய் உமக்கு ஊழியம் செய்யத்தக்கதாக மற்றவர்களுக்கு மன்னிக்க எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தம்மிடத்தில் உண்மையாய் மனம் திரும்புகிற யாவருக்கும் அருளப்படுகிற கிருபை நிறைந்த தேவ வசனங்களை கேளுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பரம பிதாவாகிய சர்வ வல்லமையுள்ள கடவுள் உத்தம மனஸ்தாபத்தோடும் உண்மையான விசுவாசத்தோடும் தம்மிடத்திற்கு மனம் திரும்பி தங்கள் சகோதர சகோதரிகளின் குற்றங்களை மன்னிக்கிற யாவருக்கும் பாவ மன்னிப்பை அருளிச் செய்வோம் என்று மிகுந்த இரக்கமாய் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். அவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நிமித்தம் உங்களுக்கு இறங்கி உங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து அவைகளினின்று உங்களை விடுதலை ஆக்கி சகல நன்மையிலும் உங்களை உறுதிப்படுத்தி நிலைநிறுத்தி உங்களை நித்திய ஜீவ கரையில் சேர்ப்பாராக. கடவோம். திருத்துவ திருநாளுக்கு பின்வரும் 14ஆம் ஞாயிற்குரிய சுருக்க ஜபம். இயேசுவே குரு, எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் கருணை நிறைந்த கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் உமது பாதத்தில் அமர்ந்திருந்து நலமானதை கற்றுக்கொண்டு நற்குணமுள்ளவர்களாக வாழவும் உமது தூய நாம மகிமைக்காக நற்கந்தம் வீசவும் கிருபை புரியும். நீர் எங்களுக்கு தந்துள்ள கல்வி ஸ்தாபனங்களுக்காகவும் அவற்றில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் மாணாக்கருக்கு சிறந்த முறையில் பாடங்களை கற்றுக் கொடுக்கவும் மாணவ செல்வங்கள் யாவரும் கல்வியிலும் நற்பண்பிலும் சிறந்து விளங்கவும் அனுக்கிரகித்தருளும். எங்கள் குருநாதர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். அமர்ந்திருப்போம். நிருப வாக்கியத்திற்கு பதிலாக பழைய ஏற்பாட்டிலிருந்து வேத பகுதி வாசிக்க கேட்போம். நிருப வாக்கியத்திற்கு பதிலாக வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்டுள்ள திருமுறை பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 12ஆம் வசனங்கள் வரை. நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல். பிள்ளைகளே, நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள். நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன், என் உபதேசத்தை விடாதிருங்கள். நான் என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையுமானவன். அவர் எனக்கு போதித்து சொன்னது, உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்து கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி. என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. அதை விடாதே, அது உன்னை தற்காக்கும். அதின்மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்து கொள்ளும். ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி. எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்து கொள். நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவிக்கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும். அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும். அது மகிமையான கிரீடத்தை உனக்கு சூட்டும். என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதைகளிலே உன்னை நடத்தினேன். நீ அவைகளில் நடக்கும்போது
உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை, நீ அவைகளில் ஓடினாலும் இடரமாட்டாய் என்பது இது ஆண்டவரின் திருவார்த்தை. பரிசுத்த சுவிசேஷ வாக்கியம் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் முதல் 37ஆம் வசனம் வரை. பரிசுத்த லூக்கா 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் முதல் அடங்கிய தேவனுடைய வார்த்தைகளை கேளுங்கள். பின்பு அவர் கலிலேயாவில் உள்ள கப்பர்நகும் பட்டணத்துக்கு வந்து ஓய்வு நாட்களில் ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அவருடைய வசனம் அதிகாரம் உள்ளதாயிருந்தபடியால் அவருடைய போதகத்தை குறித்து அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஜெப ஆலயத்திலே அசுத்த ஆவி பிடித்திருந்த ஒரு மனுஷன் இருந்தான். அவன், ஐயோ, நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என்று உரத்த சத்தமிட்டான். அதற்கு இயேசு, நீ பேசாமல் இவனை விட்டு புறப்பட்டு போ என்று அதை அதட்டினார். அப்பொழுது பிசாசு அவனை ஜனங்களின் நடுவே விழத்தள்ளி அவனுக்கு ஒரு சேதமும் செய்யாமல் அவனை விட்டு போய்விட்டது. எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, இது என்ன வார்த்தையோ, அதிகாரத்தோடும் வல்லமையோடும் அசுத்த ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவைகள் புறப்பட்டு போகிறதே என்று ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டார்கள். அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருந்த நாடுகளில் உள்ள இடங்களிலெல்லாம் பிரசித்தமாயிற்று என்பது இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. மகிமையே உண்டாவதாக கிறிஸ்துவுக்கே, மகிமையே உண்டாவதாக. வானத்தையும் பூமியையும் காணப்படதும் காணப்படாதுமான எல்லாவற்றையும் படைத்தராயிருக்கிற சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய ஒரே தேவனை விசுவாசிக்கிறேன். ஒரே கர்த்தருமாய் ஒரே பேரான குமாரனாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். அவர் சகல உலகம் உண்டாக்கும் முன்னே நமது பிதாவினாலே ஜனிப்பிக்கப்பட்டவர், தெய்வத்தில் தெய்வமானவர், ஜோதியில் ஜோதியானவர், மெய்தேவனில் மெய்தேவனானவர், உண்டாக்கப்படாமல் ஜனிப்பிக்கப்பட்டவர், பிதாவுடைய ஒரே தன்மையுடையவர், சகலத்தை உண்டாக்கினவர், மனிதராகி நமக்காகவும் நமக்கு ரட்சிப்புள்ளாகவும் பரமத்திறங்கி பரிசுத்தாவினாலே தனிமையாடத்தில் அவதரித்து மனுஷனானார். நமக்காக பொந்து பிலாத்தின் காலத்தில் சிலுவையில் அறைந்து பாடுபட்டு அடக்கம் எண்ணப்பட்டார். வேத வாக்கின்படி 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்தார். பரமத்தில் ஏறி பிதாவினது வசத்தில் இருக்கிறார். உயிருள்ளோரை மரித்தோரை நியாயத்திற்கு மகிமையுடைய திரும்ப வருவார். உடைய ராஜ்யத்திற்கு முடியவில்லை. கர்த்தருமாய் ஜீவனை கொடுக்கிறவருமாய் பிதாவிலும் குமாரன் என்று புறப்படுகிறவருமாய் பிதாவோடு குமாரனோடு கூட தொழுது தோத்தரிக்கப்படுகிறவருமாய் தீர்க்கதரிசிகள் மூலமாக இருக்கிற பரிசுத்தாய் விசுவாசிக்கிறேன். ஒரே பரிசுத்த பொதுவான அப்போஸ்தலர் திருச்சபை என்று விசுவாசிக்கிறேன். பாவ நியமிக்கப்பட்ட ஒரே ஞானஸ்தானத்தை அறிக்கையிடுகிறேன். மரித்தோர் உயிர்த்தெழுதலும் மறுமைக்குரிய ஜீவனம் உண்டாகும் என்று காத்திருக்கிறேன். அமர்ந்திருப்போம். அறிவிப்புகள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகின்றோம். ஆறுமுகநேரி சேகர ஆன்லைன் ஆராதனையானது பூரசூர் பரிசுத்த திருத்துவ ஆலயத்திலிருந்து ஒளிபரப்பாவதற்கு ஆண்டவர் கிருபை தந்திருக்கின்றார். ஆண்டவர் தாமே தொடர்ந்து இந்த ஆராதனையும் ஊழியங்களையும் ஆசீர்வதித்து தருவாராக. அன்பானவர்களே, இந்த ஆராதனையானது ஒளிபரப்பாவதற்கு பூவரசூர் திருச்சபையை சார்ந்த திரு தியாகராஜன் சார் அவர்களுடைய குடும்பத்தினர் நன்கொடை காணிக்கை கொடுத்து தாங்கியிருக்கின்றார்கள். அவர்களையும் குடும்பத்தாரையும் அன்போடு கூட வாழ்த்துகின்றோம். ஆண்டவர் தொடர்ந்து குடும்பத்தாரை ஆசீர்வதித்து ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமையாக எடுத்து பயன்படுத்துவாராக. இந்த ஆன்லைன் ஆராதனை சிறப்பாக நடைபெறுவதற்கு
உதவி செய்து வருகின்ற அருமையான குருத்துவ பயிற்சி ஊழியர்கள், சபை ஊழியர்கள் மற்றும் திருச்சபையின் மக்கள் யாவருக்கும் திருச்சபையின் சார்பிலே, சேகரத்தின் சார்பிலே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆண்டவர் தொடர்ந்து நம்முடைய சேகர ஊழியங்களை ஆசீர்வதிப்பாராக. சேகர ஊழியங்களுக்காக, சேகர ஊழியர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் மென்மேலும் பெரிய காரியங்களை செய்வாராக. அன்பானவர்களே, இந்த கொரோனா தொற்று காரணமாக வெள்ளி சனி ஞாயிறு ஊரடங்கு காணப்படுகின்றபடினாலே வெள்ளி சனி ஞாயிறு 3 தினங்கள் ஆராதனைகள் நடைபெறாது. மற்ற தினங்களிலே திங்கள் முதல் வியாழன் வரை நடைபெறுகின்ற ஆராதனைகளிலே நீங்கள் வந்து தவறாது பங்கு பெற உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கின்றோம். திங்கள் அல்லது வியாழக்கிழமை நடைபெறுகின்ற சிறப்பு ஆராதனைகளிலும் நீங்கள் தவறாது உற்சாகத்தோடு வந்து பங்கு பெற உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கின்றோம். இன்று செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி நம்முடைய தேசத்திலே ஆசிரியர் தினமாக அனுசரிக்கப்படுகின்றது. நம்முடைய சேகரத்திலும் மற்றும் நம்முடைய தேசத்திலும் ஆசிரியர் பணியை செய்து வருகின்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆண்டவர் தாமே உங்கள் ஆசிரியர் பணி சிறப்பாக அமைவதற்கு தொடர்ந்து வேண்டுகின்ற கிருபைகளை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பானவர்களே, சேகர ஊழியத்தின் ஒரு பகுதியாக நம்முடைய சேகர அளவிலே ஆசிரியர் தகுதி தேர்வுக்கென்று, டெட் தேர்வுக்கென்று ஆயத்தப்படுகின்ற பிள்ளைகளுக்கென்று சிறப்பு இலவச ஆன்லைன் கோச்சிங்கானது நடைபெற இருக்கின்றது. அதற்கென்று படிவங்கள் சபை ஊழியர்களிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் பங்கு பெற சேர விரும்புகின்றவர்கள் பிஎட் அல்லது டீச்சர் ட்ரைனிங் முடித்து டெட் தகுதி தேர்வுக்கென்று ஆயத்தப்பட்டு வருகின்றவர்கள் நீங்கள் உங்கள் பெயர்களை அருமையான சபை ஊழியர்களிடத்திலே நீங்கள் பதிவு செய்து கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கின்றோம். அதற்குரிய படிவங்களை நீங்கள் பெற்று சபை ஊழியர்களிடத்திலே பூர்த்தி செய்து கொடுக்கவும் உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கின்றோம். வாரம் உங்களுக்கு சிலபஸ் கொடுக்கப்பட்டு உங்களை படிக்க வைத்து வாரம் ரெகுலராக தேர்வுகள் நடைபெறும். உங்களுக்கு படிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். எனவே தகுதி தேர்வுக்கென்று ஆயத்தப்படுகின்றவர்கள் நீங்கள் உங்கள் சபை ஊழியர் மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கின்றோம். அன்பானவர்களே, நம்முடைய ஆன்லைன் ஆராதனையானது ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் ஆறுமுகநேரி பாஸ்டேட் என்ற யூடியூப் சேனலிலும் மற்றும் அகரம் டிவியிலும் ஏஎம்என் செட்டாப் பாக்ஸிலே 56வது எண், டிசிசிஎல் செட்டாப் பாக்ஸிலே 165வது சேனலிலும் ஒளிபரப்பாகிறது. அத்தோடு கூட ஜேகேஎம் டிவியிலே ஏஎம்என் செட்டாப் பாக்ஸ் 60வது நம்பர் சேனலிலே ஜேகேஎம் டிவியிலே ஒளிபரப்பாகிறது. நீங்கள் யாவரும் தவறாது இந்த ஆன்லைன் ஆராதனையிலே பங்கு பெற உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கின்றோம். ஞாயிறு காலை 9 மணிக்கு இந்த ஆராதனையானது ஒளிபரப்பாகிறது. வருகின்ற நாட்களிலே திங்கள் அல்லது வியாழக்கிழமையிலே ஞாயிற்றுக்கிழமைக்கு பதிலாக சிறப்பு ஆராதனைகள் நடத்தப்படுவதற்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையினால் வருகின்ற நாட்களிலே ஆன்லைன் ஆராதனை நடைபெறாது. நீங்கள் ஆலயத்திலே திங்கள் அல்லது வியாழக்கிழமை நடைபெறுகின்ற ஆராதனைகளிலே நீங்கள் வந்து பங்கு பெற உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வாரத்திலே தங்கள் பிறந்த நாட்கள் மற்றும் திருமண நாட்களை அனுசரிக்கின்ற பிள்ளைகளின் பெயர்கள் வாசிக்க கேட்போம். இந்த வாரத்திலே தங்களுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை ஆசரிக்கின்றவர்கள் 5ஆம் தேதி இன்று எஸ் துபோரால் டாக்டர் ஆஃப் திரு ஜே செல்வகுமார், 6ஆம் தேதி எஸ் ஜோனா ராஜதுரை சன் ஆஃப் ரெவரன் டி செல்லதாஸ் ஜோசப், திருமதி வி பமிலா பிரிஸ்கில்லால் ஒய்ஃப் ஆஃப் திரு எம் ராபின் தாமஸ், திரு ஜே செல்வின், 7ஆம் தேதி வி ஜோசப் டேனியல் சன் ஆஃப் திரு கே எஸ் விஜய், ஏ பிரைட்டன் ஆப்ரஹாம் சன் ஆஃப் திரு ஏ அந்தோனிராஜ், திரு எம் கனகராஜ், 9ஆம் தேதி ஏ ஆட்லின் பிர்சிலா ஜூடித் டாக்டர் ஆஃப் திரு ஏ ஆர்தர் சார்லஸ், ஜே ஜோவினா ரோசி, 10ஆம் தேதி திரு ஜே ஆர் நிர்மல்
திரு டி மைக்கேல்தாஸ் ராஜகுமார் சன் ஆஃப் திரு டி தியாகராஜன், திருமதி சந்திர மரிய மெஸ்ஸி ஒய்ஃப் ஆஃப் திரு டபிள்யூ அடிசன். வாரத்திலே தங்களுடைய திருமண நாளை அனுசரிக்கின்றவர்கள் 6ஆம் தேதி திரு ஜே பிலிப் சுதாகர் அண்ட் திருமதி பி ஜெயந்தி, 7ஆம் தேதி திரு எஸ் ராஜசேகர் அண்ட் திருமதி வி பியூலா ஜெமமலர், 8ஆம் தேதி திரு ஜி பிரேம்குமார் அண்ட் திருமதி பி ஸ்மித், 9ஆம் தேதி திரு டி தேவராஜ் அண்ட் திருமதி டி ஜெயா, 10ஆம் தேதி திரு எம் எட்வின் ராஜ சுந்தரம் அண்ட் திருமதி இ சிலுவை ரோஸ்மேரி. வாரத்திலே தன்னுடைய பிறந்த நாளை அனுசரிக்கின்ற பிள்ளைகளுக்கு நம்முடைய ஆலயத்திலிருந்து கொடுக்கப்படுகின்ற வாக்குத்தத்த வசனம் உபாகமம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். உபாகமம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இந்த வாரத்திலே தங்களுடைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாளை அனுசரிக்கின்ற பிள்ளைகளுக்கு நம்முடைய குருவானவரை அவர்கள் ஜெபிப்பார்கள். ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகின்றவரே, நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கின்றோம். கர்த்தாவே, பெயர்கள் வாசிக்க கேட்ட இந்த வாரத்தில் தங்கள் பிறந்த நாட்களை மற்றும் திருமண நாட்களை அனுசரிக்கின்ற பூர்வசூர் திருச்சபையில் உள்ள பிள்ளைகளுக்காகவும் மற்றும் எங்கள் சேகர முழுமையிலும் உள்ள எல்லா சபைகளிலும் உள்ள பிள்ளைகளுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டானது அன்பு பிள்ளைகள் யாவருக்கும் மிகுந்த ஆசீர்வாதமாயிருக்க ஆண்டவர் உதவி செய்வீராக. மென்மேலும் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் கொடுத்திருக்கிற நல்ல வாக்குத்தத்தத்தின்படியே ஒவ்வொரு நாளும் புதிய ஆண்டுகளும் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு தேவன் கிருபை தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல சுகபலன் நன்மையான ஈவுகளினால் அன்பு பிள்ளைகளை நிரப்புவீராக. உமக்குள் சாட்சியாய் மகிழ்ச்சியாய் என்றென்றைக்கு வாழ்ந்திருக்க அருள் செய்வீராக. திருச்சபையாக வாழ்த்துகின்றோம், ஆசீர்வதிக்கின்றோம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். செய்திக்கு ஆயத்தமாக யாவரும் எழுந்து நின்று ஆராதனை கீதங்கள் 752 கீதங்களிலும் கீர்த்தனும் 9 பாடுவோம். களி கூறுவோம் கர்த்தர் நம் பட்சமே என்ற பாடல். ஆராதனை கீதங்கள் 752 கீதங்களிலும் கீர்த்தனும் 9 பாடுவோம். வாக்கை நம்புவோம்
உறுதியாய் நிலைக்கும் இது மெய்மையே. கர்த்தர் நாம் பட்சம், கர்த்தர் நம்மோடு, கர்த்தர் சகாயம், யார் எதிர்க்க வல்லோர் யார்? யார் யார்? யார் எதிர்க்க வல்லோர் யார்? வல்லோர் நிலைத்திருப்போம் கர்த்தரின் கட்டிலில், அதால் நித்திய ஜீவன் உண்டாம். பற்றும் இலையை தம் வல்ல கரத்தில் வைத்தென்றும் பாதுகாப்பாராம். கர்த்தர் நாம் பட்சம், கர்த்தர் நம்மோடு, கர்த்தர் சகாயம், யார் எதிர்க்க வல்லோர் யார்? யார் யார்? யார் எதிர்க்க வல்லோர் யார்? வல்லோர். ஆமென். பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆமேன். அமர்ந்திருப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கர்த்தர் நல்லவர், நல்லவராயிருந்து இந்த புதிய மாதத்தையும் நாம் காணும்படியாக ஆண்டவர் கிருபை கூர்ந்து நம்மை நடத்தி வந்திருக்கிறார். கர்த்தருக்கே துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இன்றைக்கு ஆசிரியர் தினம். நம்முடைய தேசத்தில் உள்ள அத்தனை ஆசிரியர்களுக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆண்டவர் தொடர்ந்து உங்களையும் குடும்பங்களையும் ஆசிரியர் பணிகளையும் ஆசீர்வதித்து தருவாராக. அன்பானவர்களே, இன்று கல்வி ஞாயிறாக அனுசரிக்கப்படுகின்றது. நாம் தியானிக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கின்ற தலைப்பு இயேசுவே குரு. ஆதாரமாக தரப்பட்டிருக்கிற வேத வசனம் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 31 32 வசனங்கள். லூக்கா 4ஆம் அதிகாரம் 31 மற்றும் 32. பின்பு அவர் கலிலேயாவில் உள்ள கப்பர்நகூம் பட்டணத்துக்கு வந்து ஓய்வு நாட்களில் ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அவருடைய வசனம் அதிகாரமுள்ளதாய் இருந்தபடியால் அவருடைய போதகத்தை குறித்து அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அமர்ந்த வண்ணமாக கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஆண்டவர் இந்த வார்த்தைகளின் மூலமாய் நம்மோடு கூட பேசும்படியாக ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களோடு கூட பேசுகின்றவரே, எங்களுக்கு நற்காரியங்களை போதிக்கின்றவரே, நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம், சோசரிக்கின்றோம். கல்வி ஞாயிறாக, ஆசிரியர் ஞாயிறாக இந்த ஞாயிறை நாங்கள் ஆசரிப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல போதகராம் உம்மிடத்திலே நாங்கள் கற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, ஆசிரியர் ஒருவர் இருந்தார். ஒரு நாள் தன்னுடைய வகுப்பறையிலே மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தார். பாடம் நடத்தி முடித்த பின்பதாக தன்னுடைய மேஜையிலே தான் கழற்றி வைத்திருந்த தன்னுடைய வாட்ச் காணாமல் போயிருந்ததை அறிந்து கொண்டார். உடனே இந்த வகுப்பு ஆரம்பிக்கும் பொழுது இந்த மேஜையில்தான் என்னுடைய வாட்ச் இருந்தது, ஆனால் இப்பொழுது காணவில்லை. எனவே இந்த வகுப்பறையில் இருக்கக்கூடிய மாணவர்களில் ஒருவர்தான் அதை எடுத்திருக்க வேண்டும் என்று சொல்லி உறுதியாக அவர் அறிந்து கொண்டார். ஆகையினாலே வகுப்பறையின் கதவை பூட்டினார். மாணவர்கள் எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பை சொன்னார். உங்களில் யாரோ ஒருவர்தான் என்னுடைய வாட்சை எடுத்திருக்கிறீர்கள். இப்பொழுது நான் உங்களுக்கு 1 நிமிடம் அவகாசம் தருவேன். அப்பொழுது நீங்கள் எல்லாரும் கண்களை மூடிக்கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் யாராவது அந்த வாட்சை எடுத்திருந்தால் உங்களுடைய சட்டைப்பையிலே அதை நீங்கள் போட்டுவிடுங்கள். யாரும் கண்களை திறந்து பார்க்க மாட்டார்கள். ஆகையினாலே நான் வந்து உங்கள் சட்டைப்பையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது
அதிலுள்ள என்னுடைய வாட்சை நான் எடுத்துக்கொள்ளுவேன், உங்களை நான் யாருக்கும் காட்டி கொடுக்க மாட்டேன் என்று ஆசிரியர் சொன்னார். அப்படியே 1 நிமிடம் அவகாசமும் கொடுத்தார். உடனே எல்லாரும் கண்களை மூடிக்கொண்டார்கள். 1 நிமிடம் கழிந்தது. ஏதோ ஒரு மாணவருடைய சட்டை பையிலிருந்து அந்த ஆசிரியர் அந்த வாட்சை எடுத்துக்கொண்டார். உடனே எல்லாருக்கும் அறிவுரை சொல்லி அனுப்பி வைத்தார். சில வருடங்கள் கழித்தது. ஒரு வாலிபன் ஒருவர் அந்த ஆசிரியரை சந்திப்பதற்காக வந்தார். அப்பொழுது அந்த ஆசிரியரை பார்த்து மகிழ்ச்சியோடு கூட தனக்கு ஒரு உயர்ந்த நிறுவனத்திலே வேலை கிடைத்திருப்பதாக பகிர்ந்து கொண்டான். அவரும் மகிழ்ச்சியோடு கூட அந்த வாலிபரை வாழ்த்தினார். அப்பொழுது அந்த வாலிபன் சொன்னார், ஐயா, அன்றைக்கு நீங்கள் உங்கள் வாட்சை கண்டுபிடிப்பதற்காக 1 நிமிடம் எல்லாருடைய கண்களையும் மூடச் செய்து சட்டைப்பையிலே தேடி பார்த்து வாட்சை எடுத்தீர்கள். அப்பொழுது அந்த வாட்ச் என்னுடைய சட்டைப்பையிலிருந்து தான் எடுக்கப்பட்டது. அதை திருடியது நான் தான். அன்றைக்கு நான் திருடி இருந்தாலும் என்னை நீங்கள் காட்டி கொடுக்கவில்லை. என்னை அதன் பின்பு நீங்கள் அழைத்து தண்டிக்கவும் இல்லை. அது என்னுடைய மனதை மிகவும் கஷ்டப்படுத்தினது. ஆகையினால்தான் அதன் பின்பு நான் ஒரு திருந்திய வாழ்க்கை வாழ்ந்தேன், நன்றாக படித்தேன். இன்றைக்கு நல்ல ஒரு நிறுவனத்திலே உயர்ந்த பதவி எனக்கு கிடைத்திருக்கிறது. என்னுடைய உயர்வுக்கு நீங்கள்தான் காரணம் என்று அந்த ஆசிரியருக்கு நன்றி சொன்னான். மீண்டும் அந்த ஆசிரியரிடத்தில் கேட்டான், ஏன் ஐயா, ஒருவேளை அதை எடுத்தது நான் தான் என்று தெரிந்திருந்தும் என்னை நீங்கள் காட்டி கொடுக்கவில்லை, அல்லது என்னை நீங்கள் தனியாக அழைத்து கூட கண்டிக்கவில்லையே, ஏன் என்று சொல்லி அந்த ஆசிரியரிடத்திலே வாலிபன் கேட்டான். அப்பொழுது அந்த ஆசிரியர் சொன்னார், நீங்கள் எல்லாரும் கண்ணை மூடியிருக்கும் பொழுது நானும் என்னுடைய கண்களை மூடியிருந்தேன். ஒருவேளை அதை எடுத்தது நீதான் என்று சொல்லி கூட எனக்கு தெரியாது. நானும் ஒருவேளை தவறு செய்தவர்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய மனதை காயப்படுத்தி விடக்கூடாது, அது மேலும் அவர்களை பாதிக்கக்கூடாது என்பதற்காக நானும் கூட என்னுடைய கண்களை அன்றைக்கு மூடி இருந்துதான் அந்த வாட்சை கண்டுபிடித்தேன் என்று அந்த ஆசிரியர் சொன்னார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஒரு மாணவருக்கு கல்வியை கொடுப்பவர் மாத்திரம் ஆசிரியர் அல்ல, அவர்களுடைய உள்ளத்தையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள்தான் உண்மையான சிறந்த ஆசிரியர்கள். அப்படி பணி செய்யக்கூடிய உண்மையான ஆசிரியர்களை ஆண்டவர் நம்முடைய தேசங்களிலே அதிகமாகவே தந்திருக்கின்றார். அவர்களுக்காக நன்றி செலுத்தும்படியாக ஆண்டவர் இந்த நாட்களிலே நம்மை அன்போடு கூட அழைக்கின்றார். மட்டுமல்லாது இன்றைக்கு நமக்கு தியானத்திற்கென்று கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு இயேசுவே குரு என்று சொல்லி வசனம் சொல்லுகின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லா ஆசிரியர்களிலும் மேலானவர். ஆசிரியர்களுடைய குணாதிசயத்திற்கு மேற்பட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே இந்த போதிக்கும் குணமானது, உபதேசிக்கும் குணமானது அதிகமாக காணப்பட்டது. அவரை ரபி என்றும் போதகர் என்று சொல்லியும் அழைத்தார்கள். சீஷர்கள் அவரிடத்திலே தங்கியிருந்து கற்றுக்கொண்டார்கள். எனவே இயேசுவின் பண்புகள் ஒரு குருவின் பண்புகளுக்கு மேற்பட்டவை என்று சொல்லி இயேசுவே குரு என்று சொல்லி நமக்கு இன்றைக்கு சிந்திக்கும்படியாக தலைப்பானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆசிரியரின் பண்புகளை இயேசுவில் தேடுவதை விட இயேசுவின் பண்புகள் ஆசிரியர்களுக்கு அதிகமாக வேண்டும் என்று சொல்லி நாம் சிந்திப்பதற்கு ஆண்டவர் நம்மை அன்போடு கூட அழைக்கின்றார். ஆகையினாலே ஆசிரியர்கள் ஆண்டவரிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன, ஆண்டவரிடத்திலே காணப்படக்கூடிய குணாதிசயங்கள் என்ன என்று நாம் சற்று ஆராய்ந்து பார்க்கும்படியாக ஆண்டவர் நம்மை அன்போடு கூட அழைக்கின்றார். முதலாவது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்பிப்பவர். வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றது, ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பவர். என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தைகள் நமக்கு உண்டு. நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரத்திலே 2ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருவேன், என் உபதேசத்தை விடாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் 32ஆம் வசனங்கள் நமக்கு சத்திய வசனமாக கொடுக்கப்பட்ட வசனங்கள் சொல்லுகின்றது. அவர் கலிலேயாவில் உள்ள கப்பர்நகும் பட்டணத்துக்கு வந்தார். ஓய்வு நாட்களில் ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். அவருடைய போதகமானது
அல்லது அவருடைய உபதேசமானது அதிகாரமுள்ளதாக இருந்தபடியினால் அவருடைய போதகத்தை குறித்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள் என்று சொல்லி வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இப்படி ஆண்டவருடைய உபதேசங்கள் அல்லது ஆண்டவருடைய போதகங்கள் மிகவும் பிரயோஜனமாகவும் அவைகள் அதிகாரம் உள்ளவைகளாகவும் காணப்பட்டிருப்பதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம், ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காட்டுகின்றவர் ஆண்டவர். என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை அன்போடு கூட அழைக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு ஆசிரியர், நல்ல ஒரு போதகர். ஆண்டவருடைய உபதேசத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினமும் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சொல்லி நமக்கு எழுதி கொடுத்திருக்கின்ற இந்த வேத வசனங்கள் எல்லாம் நித்திய காலத்திற்காக நம்மை நடத்தக்கூடியவை. ஒருவேளை இந்த உலக பிரகாரமாக நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற அறிவானது நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு அல்லது நம்முடைய வயிற்று பிழைப்பை ஓட்டுவதற்கு நமக்கு பிரயோஜனமானவைகளாக காணப்படலாம். ஆனால் ஆண்டவருடைய வசனங்கள், ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற போதனைகள், ஆண்டவர் நமக்கு சொல்லி எழுதி கொடுத்திருக்கின்ற இந்த உபதேசங்கள் நம்முடைய வாழ்விற்கு நித்திய காலமாக ஆசீர்வாதமாக பயன்படக்கூடியவை என்பதை நாம் மறந்து போய்விடக் கூடாது. ஆண்டவர் மோசேக்கு கற்றுக் கொடுக்கின்றார். யாத்திராகமும் 19ஆம் அதிகாரத்திலே 7ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம், மோசே வந்து ஜனங்களின் மூப்பரை அழைப்பித்து கர்த்தர் தனக்கு கற்பித்த வார்த்தைகளை எல்லாம் அவர்களுக்கு முன்பாக சொன்னான் என்று வாசிக்கின்றோம். 10 கற்பனைகளை கொடுக்கிறார், நியாயப்பிரமாணத்தை கொடுக்கின்றார். இதிலே நீங்கள் நடவுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். மோசையின் மூலமாக இந்த வார்த்தைகள், நியாயப்பிரமாணங்கள், 10 கற்பனைகள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அதன் மூலமாக நமக்கும் ஆண்டவர் பிரமாணமாகவே எழுதி கொடுத்திருக்கின்றார். இந்த வேத புத்தகத்திலே அவைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்ற நல்ல ஆசிரியராக காணப்படுகிறார் என்பதை அவருடைய ஒவ்வொரு வசனங்களும் நமக்கு உணர்த்துகின்றது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்திலே 2ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம், அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்று நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவருடைய மலை பிரசங்கங்கள் முழுவதும் நம்முடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு பிரயோஜனமானவைகள், நாம் ஆண்டவருடைய சுபாவத்தை நம்மிலிருந்து வெளிப்படுத்துவதற்கு அவைகள் நல்ல கருவிகள் என்று சொல்லி நாம் அதைகளை அறிந்து கொள்ள முடிகின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆகையினால இயேசுவே நம்முடைய குரு, அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பவர். அவரிடத்திலே கற்றுக்கொள்வதற்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவருடைய வார்த்தைகளை வெறுமனே கேட்டவர்களாய் கடந்து செல்வதற்கு அல்ல, அவைகளை கேட்டு அவைகளை நமக்கு உட்கொண்டு இல்லையா நமக்கு உள்ளாக ஏற்றுக்கொள்ளுகின்றவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்பதை இந்த வேத வசனங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 13ஆம் அதிகாரத்திலே விதைக்கிறவனுடைய உவமையை சொல்லுகின்றார். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லியும் ஆண்டவர் சொல்லுகின்றதை நாம் வாசிக்கின்றோம். அப்படியானால் ஆண்டவருடைய வார்த்தைகள் நாம் கேட்பதற்கு மாத்திரமல்ல, அவைகளை பயன்படுத்துகிறதற்கு என்பதையும் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். இரண்டாவதாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்ல ஒரு குரு. அவர் கற்றுக் கொடுப்பவர் மாத்திரமல்ல, கடைபிடிப்பவரும் கூட. ஆண்டவர் வெறுமனே போதித்துவிட்டு செல்லுகின்றவர் அல்ல, அவர் அவைகளை நமக்கு வாழ்ந்து காண்பிப்பவர், வாழ்ந்து காண்பித்திருக்கின்றவர். வேத வசனங்களிலே நாம் வாசிக்க முடியும். யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். 13ஆம் அதிகாரம் யோவான் 13:14 வசனங்களிலே, நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள். நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தமது சீசர்களோடு கூட தமது கடைசி ராப்போஜனத்தை உட்கொள்ளும் பொழுது பாத்திரத்திலே தண்ணீர் வார்த்து அறையிலே சீலையை கட்டி கொண்டு தண்ணீரினால் ஒவ்வொரு சீசர்களுடைய பாதங்களையும் கழுவி துடைக்கின்றார். இல்லையே, தாழ்மையின் அடையாளமாக அவர்களை அவர் அன்போடு கூட அவர்கள் கால்களை பாதங்களை கழுவி சுத்தப்படுத்துகின்றதை, கழுவி சுத்தப்படுத்தி சீலையினால் துடைக்கின்றதை மத்தேயு யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் தாழ்மையாய் இருங்கள் என்று சொல்லி மாத்திரம் சொல்லவில்லை, தாழ்மையாய் வாழ்ந்தும்
காண்பிக்கின்றார். அவர் மன்னியுங்கள் என்று சொல்லி மாத்திரம் சொல்லவில்லை, மன்னித்தும் காண்பிக்கின்றார். சிலுவையிலே அவர் அறையப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையிலும் கூட பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி தம்மை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக பிதாவினிடத்திலே ஆண்டவர் வேண்டுதல் செய்கின்றவராய் காணப்படுகின்றதை அவருடைய வாழ்க்கையானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. சிலுவையிலே தனது பக்கத்தில் அறையப்பட்டிருந்த கள்ளர்களில் ஒருவனை அவர் மன்னிக்கின்றார். இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். இப்படி உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றவராய் மாத்திரமல்ல, அதை செய்கின்றவராய், அவைகளை கடைபிடிக்கின்றவராய் நமக்கு காண்பித்திருக்கின்றார். ஆகையினால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்ல குரு என்று சொல்லி சொல்லுகின்றோம். இயேசுவே நம்முடைய குரு. அவர் நமக்கு கற்பிப்பவர் மாத்திரமல்ல, அவைகளை கடைபிடிப்பவரும் கூட என்பதை வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றது. ஆண்டவரே தம்முடைய சீசர்களின் கால்களை கழுவி தம்முடைய தாழ்மையை வெளிப்படுத்தினார் என்றால் நாம் எந்த அளவிற்கு அதை செய்ய வேண்டியது அவசியம். நாம் ஒன்றும் அவரை விட பெரியவர்கள் அல்ல. நாம் அற்பரும் நீசருமானவர்கள், பாவிகள். ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்தவர், நம்ம எல்லாரையும் படைத்தவர். அவரே மனிதர்களுடைய கால்களை கழுவும்படியாய் ஒரு அடிமையின் ரூபம் எடுத்து தன்னை தாழ்த்துகிறார் என்றால் நாம் எல்லாரும் எந்த அளவிற்கு நம்மை தாழ்த்த வேண்டும், எந்த அளவிற்கு ஆண்டவருடைய போதனைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எந்த அளவிற்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் நம்மை அன்போடு கூட அழைக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவே குரு, நம்ம எல்லாருக்கும் குரு. அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலே கற்றுக்கொள்ளவும் அவருடைய வார்த்தைகளை கடைபிடிக்கவும் ஆண்டவர் நம்மை அன்போடு கூட அழைக்கின்றார். மூன்றாவதாக ஆண்டவர் வார்த்தைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார், அவைகளை கடைபிடிக்கின்றார். நம்மை, ஆண்டவரை நேசிக்கின்ற பிள்ளைகளை கரையேற்றுபவரும் அவரே. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, பள்ளிக்கூடம் ஒன்றிலே நான் வாசித்திருக்கிறேன். நல்ல ஆசிரியர் மாணவர்களை கரையேற்றி விடுவார் என்று எழுதப்பட்டிருந்தது. நல்ல ஆசிரியர் மாணவர்களை கரையேற்றி விடுவார், அவர்களுடைய வாழ்வுக்கு ஆசீர்வாதமானவைகளை ஒரு ஆசிரியர் பெற்றுக் கொடுத்து விடுவார் என்று சொல்லி எழுதப்பட்டிருந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகளை நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆசீர்வாதமாய் நடத்துகின்றவர் என்பதை வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றது. யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்திலே 68ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பேதுருனுடைய விசுவாச அறிக்கை, ஆண்டவரே யாரிடத்தில் போவோம், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை ஆண்டவருடைய போதகமானது கடினமானதாக மக்களுக்கு தோன்றுகிறது. ஜீவ அப்பம் நானே என்று சொல்லுகின்றார். வானத்திலிருந்து இறங்கிய ஜீவ அப்பம் நானே என்று சொல்லி சொல்லுகின்றார். என் சரீரத்தை புசித்து என் மாம்சத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லி சொல்லுகின்றார். அப்போ எல்லாரும் சொல்லுகிறார்கள், இது கடினமான உபதேசமாயிற்றே, எப்படி ஒருவருடைய மாம்சத்தை சாப்பிட முடியும், எப்படி ஒருவருடைய இரத்தத்தை பானம் பண்ண முடியும், இதை யார் ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி அநேகர் அன்றைக்கு விசுவாசியாமல் போய்விட்டார்கள். உடனே ஆண்டவர் சீசர்களிடத்திலே கேட்கின்றார், நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்று கேட்கின்றார். யோவான் 6ஆம் அதிகாரத்திலே இந்த சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உடனே தான் பேதுரு சொல்லுகின்றார், ஆண்டவரே யாரிடத்தில் போவோம், நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்திலே உண்டே என்று சொல்லி சொல்லுகின்றார். ஆண்டவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கின்றவர். ஆண்டவர் இந்த வாழ்விற்கு உரிய ஆசீர்வாதங்களை மாத்திரமல்ல, நம்முடைய நித்திய கால வாழ்விற்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஆகையினால தான் நல்ல குரு நம்மை கரையேற்றி விடுவார் என்று சொல்லி சொல்லுகின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இப்படி ஆண்டவரிடத்திலே நன்மையான காரியங்களை நாம் பெற்றுக்கொண்டு அவைகளை கற்றுக்கொண்டு கடைபிடிக்கவும் நாம் கரையேற்றப்படுவதும் ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்பதற்கு ஆண்டவர் நம்மை அன்போடு கூட அழைக்கின்றார். லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே 10வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். மார்த்தாள் மரியாள் என்கின்ற சகோதரிகளுடைய வாழ்க்கையானது குறிக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது 10ஆம் அதிகாரத்திலே 38ஆம் வசனம் முதல் 42ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, மரியாள் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து ஆண்டவருடைய வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றான். மார்த்தாளோ தன் வீட்டு வேலைகளை செய்வதிலே வருத்தமடைந்து ஆண்டவரிடத்திலே முறையிடுகின்றான். அப்போ ஆண்டவர் மார்த்தாளுக்கு சொல்லுகின்ற பதில், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று மரியாளுடைய விசுவாசத்தையும் ஆண்டவருடைய வசனத்தை கேட்பதற்கு அவள் கொடுத்த முக்கியத்துவத்தையும் ஆண்டவர் பாராட்டுகின்றதை வசனத்திலே வாசிக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே,
மரியாள் ஆண்டவரிடத்திலே கற்றுக்கொள்வதற்கு அவருடைய வேத வசனங்களின் மீது, அவருடைய போதகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்தது போல நாமும் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து, ஆண்டவரே உம்முடைய வழியை எனக்கு கற்றுத்தாரும், உம்முடைய வார்த்தைகளை எனக்கு கற்றுத்தாரும், அவைகளை நான் கடைபிடிக்கின்றவனாய் மாற்றம் பெற வேண்டும், அவைகளை நான் கடைபிடித்து நான் என் வாழ்க்கையிலே நித்திய ஜீவனுக்கு ஏதுவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்துவோம், நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம். இயேசுவே குரு, அவர் நமக்கு கற்றுக் கொடுப்பவர். அவர் கற்றுக் கொடுப்பவர் மாத்திரமல்ல, அவைகளை கடைபிடித்தும் காண்பித்திருக்கின்றவர். அவரை விசுவாசிக்கின்ற பிள்ளைகள், அவரிடத்தில் கற்றுக்கொள்ளுகின்றவர்கள், அவருடைய வசனங்களை கடைபிடிக்கின்றவர்கள் கரையேற்றப்படுவார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட நிலையான ஆசீர்வாதங்களை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நம்மை எடுத்து பயன்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். காணிக்கை பாடலாக யாவரும் எழுந்து நின்று ஆராதனை கீதங்கள் 123 கீதங்களிலும் கீர்த்தனம் 423 பாடும். விசுவாசியின் காதில் பட இயேசுவென்ற நாமம் என்ற பாடல். ஆராதனை கீதங்கள் 123 கீதங்களிலும் கீர்த்தனம் 423 பாடுவோம். நின்றவாறே நம்மையும் நம்முடைய காணிக்கைகளையும் தேவ சமூகத்திலே அர்ப்பணித்து ஜெபிப்போம். எங்களை நினைத்து ஆசீர்வதித்திருக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, எங்கள் கற்றுக் கொடுப்பவரே, உமக்கு கோடானுகொடி ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம். எங்கள் வாழ்விலே ஆண்டவர் செய்து வருகின்ற எல்லா நன்மைகளுக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம். நன்றியறிதலோடு நாங்கள் படைத்திருக்கிற எங்கள் காணிக்கைகளையும் எங்களையும் ஆண்டவர் அங்கீகரித்து ஆசீர்வதித்து உமது நாமத்திற்கு மகிமையாக பயன்படுத்துவீராக. சிறப்பாக இந்த ஆன்லைன் ஆராதனையிலே பங்கு பெற்று தங்களை அர்ப்பணித்திருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. ஒளிபரப்பு பணிக்கென்று காணிக்கை கொடுத்திருக்கின்ற அன்புக்குரிய திரு தியாகராஜன் சார் அவர்களுடைய குடும்பத்தினருக்காக ஜெபிக்கின்றோம். அருமையான குடும்பத்தாரை ஆண்டவர் ஆசீர்வதித்து பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்க ஆண்டவர் அருள் தந்து வழிநடத்த வேண்டும் என்று வேண்டுகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. முழங்காற்படியிட்டு ஜெபம் செய்வோம். தேவ சமூகத்திலே ஒரு விசை நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுப்பவர், நல்ல குரு,
நல்ல வார்த்தைகளை, நற்போதகத்தை நமக்கு கற்றுக் கொடுப்பவர். நித்திய ஜீவ வசனங்கள், நமக்கு வாழ்வளிக்கக்கூடிய வார்த்தைகள் ஆண்டவரிடத்திலே உண்டு. கற்றுக்கொள்வதற்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். கற்றுக் கொடுப்பவர் மாத்திரமல்ல, அவைகளை கடைபிடித்தும் காண்பித்திருக்கிறவர். இன்றைக்கு வசனங்களை கற்றுக்கொள்வதற்கும் கடைபிடிப்பதற்கும் நீங்களும் நானும் எடுக்கிற முயற்சி என்ன என்று ஆராய்ந்து பார்ப்போம். வேத வசனம் நம்முடைய வாழ்விற்கு வழிகாட்டி, அது பாதைக்கு வெளிச்சம். அவருடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் கிருபை. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று ஆண்டவரிடத்திலே வேண்டிக் கொண்ட 100க்கு அதிபதியினுடைய வேலைக்காரனை ஆண்டவர் தமது வார்த்தையினால் சுகப்படுத்துகின்றார். அவருடைய வார்த்தைகள் அதிகாரம் உள்ளது. அவருடைய வார்த்தைகள் அற்புதம் செய்வது. விசுவாசத்தோடு வேண்டிக் கொள்ளுகின்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுப்பவர். கற்றுக் கொடுப்பவர், கடைபிடிப்பவர், நம்மை கரையேற்றுகின்றவர் ஆண்டவர் தான். நித்திய ஜீவனை நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறவர் ஆண்டவர் தான். அவரால் அன்றி நமக்கு ரட்சிப்பு இல்லை. அந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்கு தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். மரியாள் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து ஆண்டவருடைய கிருபையுள்ள வார்த்தைகளை கவனித்து கேட்பதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தாள். தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று மரியாளை ஆண்டவர் பாராட்டினாரே. ஆண்டவருடைய பாதத்திலே நாம் கற்றுக்கொள்வதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? தாழ்மையோடு கூட ஜெபிப்போம். ஆண்டவருடைய பாதத்திலே நம்மை தாழ்த்துவோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபையுள்ள வார்த்தைகளை எனக்கு வெளிப்படுத்துங்க. இந்த நல்ல வழிகளில் நடப்பதற்கு எனக்கு பலன் தாங்க. உம்மை விட்டு விலகாத அன்பை நான் எப்போதும் பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு கிருபை தாங்க என்று சொல்லி கேட்போம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே தாழ்மையோடு கூட உங்கள் வேண்டுதல்களை, உங்கள் மன விருப்பங்களை நீங்கள் சொல்லி ஜெபிக்கும் பொழுது, நீங்கள் எந்த இடத்திலிருந்து ஜெபித்தாலும் உங்கள் ஜெபங்களை ஆண்டவர் நிச்சயமாகவே கேட்கின்றார். நிச்சயமாகவே கேட்டு உங்களுக்கு பதில் கொடுப்பார். நன்மை செய்கின்ற ஆண்டவர். நம்பிக்கையோடு கூட தேவ சமூகத்திலே ஆண்டவருடைய பாதத்திலே நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து நம்முடைய சொந்த தேவைகளை எல்லாம் சொல்லி நாம் ஜெபிப்போம். பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள். பள்ளிக்கு செல்லுகின்ற பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக, இன்னும் ஆன்லைன் வகுப்பிலே பங்கு பெற்று கல்லூரிகளுக்கோ பள்ளிகளுக்கோ செல்ல முடியாமல் வீடுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நல்ல வழியை காண்பிக்கும்படியாக ஜெபிப்போம். கொரோனா தொற்று முற்றிலுமாய் நீங்க வேண்டும். இந்நாட்களிலே கேரள மாநிலத்தில் அதிகமான பாதிப்பு, இந்திய அளவிலே அதிகரித்து வருகின்ற பாதிப்பு. இவர்களது பூரண விடுதலை ஆண்டவர் கொடுக்க வேண்டும். அதற்காக ஜெபியுங்கள். ஆப்கானிஸ்தான் தேசத்திற்காக ஜெபியுங்கள். அங்குள்ள சூழ்நிலைகள் எல்லாம் சமாதானமாய் மாற வேண்டும். மக்களின் வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படாமல் மக்களுடைய உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டும். எல்லா தேசங்களும் இணைந்து சமாதானமாய் முயற்சி செய்து இந்த தேசத்திற்கு நன்மை நடைபெறும்படியாக ஜெபிப்போம். இன்றைக்கு ஆசிரியர் தினம். நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற ஆசிரியர்களுக்காக ஒரு நிமிஷம் ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்களுக்காக, அவருடைய குடும்பங்களுக்காக ஜெபம் செய்வோம். நிச்சயமாகவே ஆண்டவருடைய பாதத்திலே நாம் வேண்டுகின்ற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவர் கேட்டு நிச்சயமாகவே பதில் கொடுப்பார். நம்பிக்கையோடு கூட நாம் ஜெபிப்போம். திரு பாதம் சேராமல் இருப்பேனோ நான், தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. ஆறுதல் தேறுதல் அளித்திடும் சேயன், ஆறுதல் தேறுதல் அளித்திடும் சேயன், கூறு மகிமையில் சேர்த்திடும் தூயன். திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான்.
நெஞ்சம் உலையில் மெழுகு போல் உருகுதன் நெஞ்சம் மலையாதுன் திருவடி வணங்கினேன் தஞ்சம் திருப்பாதம் சேராமல் இருப்பேனோ நான் தெய்வத்தை தேடாமல் பிழைப்பேனோ. அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, கிருபையாய் நீர் எங்களுக்கு தந்திருக்கும் பரிசுத்த நாளிற்காக உமக்கு தோத்திரம் அப்பா. உம்மை ஆராதிக்க ஆண்டவர் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் நல்ல இந்த தருணத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆலயத்தில் இருந்தும் வீடுகளில் இருந்தும் ஆண்டவரே, ஆன்லைன் மூலமாக கூட நாங்கள் உம்மை ஆராதிக்க முடியும் என்று சொல்லி ஆண்டவர் எங்களை கிருபை கூர்ந்து வழிநடத்தி வந்திருக்கிறீர் தகப்பனே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த ஆராதனையிலே பங்கு பெற்று உமது நாமத்தை மகிமைப்படுத்துகின்ற உம்மிடத்திலே தாழ்மையாய் வேண்டிக் கொள்ளுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நினைத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்முடைய திருக்கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய திரு பாதம் ஆண்டவரே நாங்கள் கற்றுக்கொள்ளுகின்ற இடம் சுவாமி. நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர், நீர் அவைகளை கடைபிடித்தும் காண்பித்திருக்கிறீர், எங்களை கரையேற்றுபவர் நீர் என்று சொல்லி முது சமூகத்திலே எங்களை தாழ்த்துகின்றோம், அர்ப்பணித்து விடுகிறோம் ஐயா. உடைய வல்லமையான வார்த்தைகளுக்காக, அதிகாரமுள்ள வார்த்தைகளுக்காக, அற்புதமான வார்த்தைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலும் நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அவைகளை கேட்கின்றவைகளால் மாத்திரமல்ல, அவைகளின்படி ஜீவிக்கின்றவர்களாய் நாங்கள் காணப்படுவதற்கு ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்போதும் நம்பிக்கையோடு கூட சமூகத்திலே தங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற எங்கள் ஜெப வேளையில் இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். குறைவை எல்லாம் நிறைவாக்குங்க, தேவைகளை எல்லாம் சந்திங்க, பலகீனங்கள் எல்லாம் மாறட்டும். உடைய அற்புத நாமத்தினாலே ஒரு அற்புத விடுதலை உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று சொல்லி நம்பிக்கையோடு வேண்டிக் கொள்கின்ற பிள்ளைகளுக்கு நன்மையான காரியங்களை நீர் வாய்க்க செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஒருவரும் எடுத்து போட முடியாத சமாதானத்தை கொடுக்கின்றவர் நீர். உம்மை தேடுகின்ற பிள்ளைகளுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் சரீர சுகத்தையும் பலத்தையும் ஆண்டவர் நிறைவாய் தந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, சமூகத்திலே நாங்கள் சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம். சிறு பிள்ளைகளுக்கு வேண்டுகின்ற விசேஷித்த பாதுகாப்பை ஆண்டவர் தந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். நன்மையானவைகளை தருகின்றவர், பிள்ளைகளுக்கு வேண்டுகின்ற ஞானத்தை ஆண்டவருடைய கிருபைகளை நிறைவாய் தந்து கர்த்தருக்கு சாட்சியாய் மகிழ்ச்சியாய் முது பிள்ளைகள் என்றென்றைக்கும் வாழ்ந்து சுகித்திருக்க ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நன்மையானவைகளை தருகின்றவர், நன்மையான வழிகளிலே பிள்ளைகளை நடத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. உமது கிருபை எந்நாளும் எப்போதும் போதுமானதாக இருந்து நன்மையாய் ஆண்டவர் நடத்தி அருள வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கின்றோம். பள்ளிக்கு செல்லுகின்ற பிள்ளைகளுக்கு வேண்டுகின்ற பாதுகாப்பை தாங்க. முது இரக்கங்கள் கிருபைகள் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. வியாதி தொற்றிலிருந்து முழுமையான பாதுகாப்பை எல்லா ஜனங்களுக்கும் தந்து ஆசீர்வதிங்க. இந்த கொரோனா தொற்று முற்றிலுமாய் நீங்க வேண்டும். மூன்றாவது அலை எழும்பக்கூடாது சுவாமி. ஆண்டவர் தடுத்து போடுவீராக. உம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகின்ற காரியங்களை வாய்க்க செய்கின்றவர் அல்லவா. ஆண்டவரே, இந்த வியாதியின் கோர பிடியிலிருந்து எங்கள் தேசங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மையை நோக்கி பார்க்கின்றோம். நீர்தான் எங்களுக்கு உதவி செய்ய முடியும் என்று சொல்லி உமது சமூகத்தில் எங்கள் உள்ளத்தை ஊற்றி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தேசம் முழுவதிலும் உம்முடைய பாதுகாக்கும் கரங்கள் இந்த கொடிய வியாதியிலிருந்து ஜனங்களை பாதுகாத்திட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நன்மை செய்கின்றவரே, எங்களுக்கு நல்லவராயிருந்து எங்களை நன்மையினால் நடத்துகின்றவரே, உமக்கு கொடான் கொடி தோத்திரம். நீர் தொடர்ந்து எங்களுக்கு இறங்குவீராக, எங்களுக்கு உதவி செய்வீராக. கர்த்தாவே, அருமையான எங்கள் ஆறுமுகநேரி சேகரத்திற்காக, சேகரத்தில் உள்ள அத்தனை சபைகளுக்காக ஜெபிக்கிறோம். அருமையான எங்கள் சுப்பிரமணியபுரம் திருச்சபைக்காய் கொடான் கொடி தோத்திரம். அருமையான சபையின் ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. பூரசூர் திருச்சபைக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் இந்த ஆலயத்திலிருந்து உம்மை நோக்கி பார்க்க எங்கள் கிருபை தந்திருக்கிறீரே, உமக்கு தோத்திரம். இந்த ஆலயத்தில் ஏறெடுக்கப்படுகிற ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கின்றீரே, நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்மை ஆராதிக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் உம்முடைய சமூகத்தில் வந்து ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது பரிசுத்த ஆலயத்தின் நன்மையினால் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆறுமுகநேரி திருச்சபைக்காக, ராஜமன்யபுரம் திருச்சபைக்காக, முத்துகிருஷ்ணாபுரம் திருச்சபைக்காக, நாதன்புரம் திருச்சபைக்காக, காமராஜபுரம் திருச்சபைக்காக ஸ்தோத்திரம். அத்தனை சபைகளையும் ஆசீர்வதிங்க. சபைகள் வளரவும் பெருகவும் ஆவிக்குரிய நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ளவும் ஆண்டவர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, எங்கள் திருச்சபைகளை சார்ந்து வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் இருக்கிற அன்பு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கண்மணி போல் பாதுகாத்துக் கொள்வீராக. பிரயாணங்களில் துணை நின்று நீரே பாதுகாத்து வழிநடத்துவீராக. நல்ல செய்திகளை நாங்கள் கேட்க, பகிர்ந்து கொள்ள, ஒருவருக்காய் ஒருவர் தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்க அனுதினமும் ஆண்டவர் கிருபை தந்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கின்றோம். சிறப்பாக நாங்கள் ஆராதனை செய்து வருகின்ற இந்த ஆலயத்திலே ஆண்டவரே
உம்முடைய பிரசன்னத்திற்காக கோடான் கோடி தோத்திரம். பூரசூர் திருச்சபையின் மக்களுக்காய் நன்றி செலுத்துகின்றோம். அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஆன்லைன் ஆராதனையிலே பங்கு பெற்றும் இடத்தில் வேண்டிக் கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மையான காரியங்களை வாய்க்க செய்யுங்கப்பா. ஆண்டவரே, சிறு பிள்ளைகள் முதல் பெரியோர் வரை யாவரோடு கூட அன்பின் கரம் இருக்கட்டும். பிள்ளைகளுக்கு வேண்டுகின்ற நன்மைகளை ஆண்டவர் நிறைவாய் தந்து ஆசீர்வதிப்பீராக. வியாதிகளுக்கும் பலகீனங்களுக்கும் விலக்கி காத்துக்கொள்வீராக. வாலிப சகோதர சகோதரிகளுக்காய் ஜெபிக்கிறோம். உடைய பரிசுத்தமான வழியிலே தங்களை காத்துக்கொள்வதற்கு தேவரீர் நீர் பலன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. நன்மையானவைகளை தருகின்ற ஆண்டவர் ஏற்ற நன்மைகளை ஏற்ற வேளையிலே பிள்ளைகள் கர்த்தர் கொடுத்து கனப்படுத்துவீராக. மேற்கல்வி முயற்சியை மேற்கொள்ளுகின்ற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வேலை வாய்ப்பிற்காய் பிரயாசப்படுகின்ற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். அனைவருடைய முயற்சியும் ஆசீர்வதிக்கப்படட்டும். திருமண வயதில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்தில் திருமண காரியங்களை அமைத்து தாங்க. தேவைகளை சந்திங்க, தடைகளை எல்லாம் தகர்த்து போடுங்க. ஆண்டவரே, குழந்தை பாக்கியத்திற்காய் ஜெபித்து வருகிற அநேக பிள்ளைகள் உண்டு கர்த்தாவே. ஆண்டவர் இறங்கி உமது பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வாதமாய் தாங்க. நிச்சயமாக முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லியிருக்கின்ற ஆண்டவர் இந்த பிள்ளைகளின் வேண்டுதல்களுக்கு, கண்ணீர் உள்ள ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எத்தனை வேதனை, எத்தனை அவமானம் ஆண்டவரே, உமது பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்கின்றார்கள் தகப்பனே. நீரே இறங்கி ஆண்டவரே உமது பிள்ளைகளுக்கு காரியங்களை வாய்க்க செய்வீராக. சுதந்திரத்தை ஆண்டவரே, கற்பத்தின் கனி உமது பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் நீர் கொடுத்தருள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. வயது முதிர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். எந்த பலகீனங்களும் அணுகாதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க. உமது கிருபை எப்போதும் போதுமானதாக இருக்கட்டும். சிறப்பாக இன்றைய தினத்திலே ஆண்டவரே, ஆசிரியர் தினத்தை ஆசரிக்கின்ற அத்தனை ஆசிரியர்களுக்காக உமக்கு கோடான் கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உடைய ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் அருமையான ஆசிரியர்களை நீர் பயன்படுத்தி வருகிறீர். உமக்கு கோடான் கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம். எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற அத்தனை ஆசிரியர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க. உடைய ஆசிரியர் பணிகளை ஆசீர்வதிங்க. முதிர் வயதில் இருக்கிற ஆசிரியர்களுக்கு வேண்டுகின்ற நல்ல ஆரோக்கியத்தையும் பலத்தையும் ஆண்டவரே தந்தருள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்கள் பிரதான குருவாக இருந்து எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர் தகப்பனே. உமக்கு கோடான் கோடி தோத்திரம். உம்மிடத்திலே கற்றுக்கொள்ளுகின்றவர்களாக, உம்முடைய வார்த்தைகளை கடைபிடிக்கின்றவர்களாய் நாங்கள் காணப்பட ஆண்டவரே உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளுகின்ற பிள்ளைகளை, கடைபிடிக்கின்ற பிள்ளைகளை நீர் கரையேற்றுகின்றீர். அப்படிப்பட்ட நிறையான ஆசீர்வாதங்களை, நிலையான ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு நீரே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. விசேஷமாக ஆண்டவரே, ஆப்கானிஸ்தான் தேசத்திற்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அங்கு சமாதானம் நிலவ ஆண்டவரே, மக்களுடைய வாழ்க்கை பாதிப்பில்லாமல் ஆண்டவரை பாதுகாக்கப்பட ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கின்றோம். தீவிரவாதிகளின் அச்சுறுத்தலிலிருந்து ஆண்டவரை, போராட்டக்காரர்களின் பிடியிலிருந்து ஆண்டவர் ஜனங்களுக்கு விடுதலை கொடுப்பீராக, விடுதலை கொடுப்பீராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கின்றவர். நன்மையான இவுகளை தொடர்ந்து தாங்க. இந்த புதிய மாதம் எங்களை யாவருக்கும் ஆசீர்வாதமாயிருக்க ஆண்டவர் உதவி செய்வீராக. வல்லமையுள்ள கரத்திலே எங்களை தாழ்த்துகின்றோம், அர்ப்பணிக்கின்றோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஜெபம் பண்ண கடவோம். பிதாவே, நீர் பரிசுத்தர், நீர் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர். தேவரீர் மனிதரில் உருக்கமாய் அன்பு கூர்ந்து உமது ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எங்கள் தன்மையை தெரித்துக் கொள்ளவும், சிலுவையில் மரித்து எங்களை மீட்டுக் கொள்ளவும் அவரை தந்தருளினீரே.
அவர் சிலுவையில் ஒரே தரம் தம்மை தாமே ஏகபலியாக ஒப்பு கொடுத்து சர்வலோகத்தின் பாவத்தை நிவர்த்தி செய்வதற்கு நிறைவும் பூரணமும் போந்ததுமான பலியையும் காணிக்கையும் பரிகாரத்தையும் செலுத்தினதுமல்லாமல் தமது அருமையான மரணத்தை இன்றைக்கு நினைப்பூட்டு ஞாபகத்தை நியமித்து தாம் திரும்ப வருமளவும் நாங்கள் அதை அனுசரித்து வரும்படி தமது பரிசுத்த சுவிசேஷத்தில் கட்டளையிட்டருளினாரே. அவர் தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு சீசர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக கொடுக்கப்படுகிற என்னுடைய சரீரம், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். அப்படியே போஜனம் பண்ணின பின்பு அவர் பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள், இது பாவமன்னிப்புண்டாகும்படி உங்களுக்காகவும் அநேகருக்காகவும் சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தம். இதை பானம் பண்ணும் பொழுதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று திருவிழம் பற்றினார். மரணத்தை நினைவு கூர்ந்து களிப்புடன் உயிர்த்ததை அறிக்கை செய்து காத்திருப்போம் வருகைக்காக காசினியில் உம்மை சோஸ்தரிப்போம். ஆதலால் பிதாவே, மதுக்குமாரனாகிய எங்கள் ஆண்டவரின் அருமையான பாடுகளை, மரணத்தை, மகிமையான உயிர்த்தெழுதலையும் பரமேறுதலை நினைவு கூர்ந்து உமது அடியார்களாகி நாங்கள் அவருடைய கட்டளையின்படியே அவர் வருகை எதிர்நோக்கினவர்களாக இதை செய்கிறோம். அவரில் நீர் எங்களுக்காக நிறைவேற்றின பூரண மீட்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேவனே, கருத்துடன் உம்மை துதிக்கின்றோம். காருண்யரே, உம்மை புகழுகின்றோம். கனிவுடன் மகிமைப்படுத்துகின்றோம். இரக்கமுள்ள பிதாவே, நாங்கள் பிற்கிறப்பம் கிறிஸ்துனுடைய சரீரத்தின் ஐக்கியமாயும் நாங்கள் ஆசீர்வதிக்கிற பாத்திரம் கிறிஸ்துனுடைய இரத்தத்தின் ஐக்கியமாயும் இருக்கும்படி எங்களையும் நீரே தந்த இந்த அப்பத்தையும் திராட்சரசத்தையும் முது பரிசுத்தாவினால் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று மிகுந்த தாழ்மையோடு பிரார்த்திக்கிறோம். நாங்கள் எல்லாரும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவில் கூட்டி இணைக்கப்பட்டவர்களாகி விசுவாசத்தில் ஒருமைப்படவும் தலையாகி அவருக்குள் எல்லாவற்றிலையும் வளரவும் கிருபை செய்யும். அவரோடும் பரிசுத்தாவியோடும் ஐக்கியமாயிருக்கிற சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய உமக்கு அவர் மூலமாய் சகல கனமும் மகிமையும் என்றென்றைக்கும் உண்டாவதாக. நமது இரட்சகராகிய கிறிஸ்து கற்பித்தபடி அவரில் நமக்கு அருளப்பட்ட தைரியத்தோட கர்த்தருடைய ஜெபத்தை பாடலாக பாடுவோமாக. வாழ்கவும் திருநாமம்
வாழ்கவும் திருநாமம் தீவினையிலிருந்தே மீட்டிட வாரும் வாழ்கவும் திருநாமம் ஆட்சியும் ஆற்றலும் அனைத்துல மாண்பும் வாழ்கவும் திருநாமம் இன்றும் என்றும் இறைவனே உமது வாழ்கவும் திருநாமம் ஆமென் ஆமென் அநாதியாய் ஆமென் வாழ்கவும் திருநாமம் ஆமென் ஆமென் அநாதியாய் ஆமென் வாழ்கவும் திருநாமம். தேவ சமூகத்திலே ஒரு விசை நம்மை தாழ்த்தி ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவருடைய திருப்பந்தையிலே சேர்வதற்கு சற்றாகில் தகுதியற்றவர்களாய் காணப்படும் நம்மை ஆண்டவர் தகுதிப்படுத்தும்படியாக தாழ்மையின் பிரவேச ஜெபத்தை பொருள் உணர்ந்து தாழ்மையோடு கூட சேர்ந்து ஏறெடுப்போம். இரக்கமுள்ள கர்த்தாவே, எங்கள் சீனியை நம்பி நாங்கள் உம்முடைய பந்தையில் சேர துணியாமல் தேவனுடைய அளவற்ற இரக்கத்தை சேருகிறோம். பாத்திரரல்ல, ஆனாலும் தேவரீர் எப்பொழுதும் இரக்கம் செய்கிற லட்சணமுடைய மாறாத ஆண்டவராயிருக்கிறீர். ஆகையால் கிருபையுள்ள கர்த்தாவே, அருமையான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் விலைமதியாத சரீரத்தாலும் இரத்தத்தாலும் எங்கள் பாவமுள்ள சரீரமும் ஆத்துமாவும் சுத்தமாகி எப்பொழுதும் நாங்கள் அவருக்குள்ளும் அவர் எங்களுக்குள்ளும் வாசமாயிருப்பதற்கு ஏற்றவிதமாய் அவருடைய சரீரத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் என்ன எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆமென். நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துனுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டு கோட்டியே எங்களுக்கிறங்கோம் தேவா சமாதானம் தாரும். தேவாட்டு கோட்டியே எங்களுக்கிறங்கோம் தேவா சமாதானம் தாரும். ஜெபம் பண்ண கடவோம். கிறிஸ்துவின் சரீரமும் இரத்தமும் ஆகிய சாக்கிரமந்தை விசுவாசத்தினால் பெற்றுக்கொண்டவர்களாகிய நாம் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. முதலாவது ஸ்தோத்திர ஜெபத்தை நாம் யாவரும் சேர்ந்து ஏறெடுப்போம். சர்வ வல்லமையுள்ள கடவுளே, பரம முதனேசகுமாரனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் எங்களை முது பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு அவருடைய விலைமதியாத திருச்சரீரம் இரத்தமாகி ஞானகரத்தால் எங்களை போஷித்திருக்கிறீர். எங்கள் பாவங்களை மன்னித்து நித்திய ஜீவனை எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீர். அளவிடப்படாத இந்த நன்மைகளுக்காகவுமே ஸ்தோத்தரிக்கிறோம். சரீரமும் ஆத்மமாக எங்களை பசுத்தம் ஜீவுள்ள பலியாகவும் ஒப்புக் கொடுக்கிறோம். இதுவே நாங்கள் செய்த ஆத்மீக ஆராதனை.
நாங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பரிபூர்ணமான சித்தம் என்று பகுத்தறியத்தக்கதாக எங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகும்படி எங்களுக்கு அருள் புரியும். கடைசியில் நாங்கள் ஒரு பரிசுத்தவான்கள் அனைவரோடும் நித்திய ராஜ்யத்தின் ஆனந்தத்தை அடையத்தக்கதாக இவ்வுலகத்தில் உமக்கு கீழ்ப்படுத்தி நடக்க எங்களுக்கு கிருபை செய்யும். உம்மோடும் பரிசுத்த ஆவியோடும் ஒரே தேவனாய் சதாகாலம் ஜீவித்தரசாளுகிற எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் இவைகளை வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன். செப்பரும் ஞானமும் பலமும் வல்லமையும் தேவரீர்க்கென்றும் உண்டாவதாக. ஆமென். ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களோட கூட இருந்து நீங்கள் தேவனையும் அவருடைய குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் பற்றி அன்பிலும் அறிவிலும் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் உங்கள் சிந்தையும் காக்க கிடவது. பிதா குமாரன் பரிசுத்தாவியுமாகிய சர்வ வல்லமை பொருந்திய தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களோட கூட இருந்து எப்பொழுதும் உங்களுக்குள்ளே நிலைத்திருக்க கிடவது. பின்பவனி கீதமாக ஆராதனை கீதங்கள் 667 கீதங்களிலும் கீற்றும் 415 பாடுவேன். யாரை நான் புகழுவேன், யாரை நான் அறிவிப்பேன் என்ற பாடல். ஆராதனை கீதங்கள் 667 கீதங்களிலும் கீற்றும் 415 பாடுவோம்.
எங்கள் கண்மலை மீட்பெருமாகிய கர்த்தாவே, எங்கள் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானங்களும் எப்போதும் அது பரிசுத்த சமூகத்திலே பிரியமாயிருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. உமது ஆவியோடு இருப்பாராக. தேவ சமாதானத்தோடே சென்று வாருங்கள். கர்த்தருடைய நாமத்தினாலே ஆமென்.